ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பாவை 21ஆம் பாசுரம். இந்த பாசுரத்துல ஆண்டாள் கோபிகைகளோட சேர்ந்து நந்தபவனத்துல கண்ணனை தொழில் எழுப்புறார். அதுல ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் அப்படின்னு சொல்ற. பசுக்கள் எந்த பாத்திரத்தை வச்சாலும் அது நிறைஞ்சு வழியிற அளவுக்கு பால் சொரியுதான். சின்ன கலமோ பெரிய அண்டாவோ எதை வச்சாலும் மாற்றாதே பால் சொரியும், எல்லாமே நிறையும்னு சொல்ற. இந்த இடத்துல அவ பசுக்களை மட்டும் சொல்லல, தன்னுடைய சிஷ்யனானவனுக்கு அவங்களுடைய ஜென்மம் நிறையிற அளவுக்கு ஞானத்தை வச்சு நிறைக்கிற ஒவ்வொரு ஆச்சாரியார்களையும் சொல்றா ஆண்டாள். அப்படி இருக்கக்கூடிய பசுக்களை வள்ளல் பெரும் பசுக்கள்னு ஆண்டாள் சொல்றா. ஏன் வள்ளல்னா, அவ்வளவு பெரிய பெரிய மாடுகள் எல்லாமே சின்ன சின்ன குழந்தைகளுக்கு அடங்கி போய் பால் கறக்குமா. அப்படி இருக்கக்கூடிய பசுக்கள் ஆற்றப்படைத்தான். இவ்வளவு பசுக்கள், இவ்வளவுதான் 100 1000 அப்படின்னு எண்ண முடியாத அளவுக்கு பசுக்கள் கொண்ட நந்தகோபர் அவருடைய மகனே அறிவுராய், நீ கொஞ்சம் தொழில் எழக்கூடாதா, ஊற்றமுடையாய் பெரியாய். இந்த இடத்துல ஆண்டாள் வேதத்தை கோட் பண்றா. நந்தா விளக்கே அளத்தக்கரியாய் சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்மா அப்படின்னு அளக்க முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய எம்பெருமான் அவ்வளவு பெரியவனா இருக்காரா. ஆனா அவரே தோற்றமாய் நின்ற சுடரே. ஒவ்வொரு கோவில்லையும் அர்ச்சா திருமேனியா எழுந்தருளி இருக்கார். திருமாளிகை எல்லாத்துலயும் சின்ன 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 சாலக்கிராம பெருமாளா எழுந்தருளி இருக்கார். ஏன் இருக்கார்? நம்ம அவரை அடையறதுக்கு ஈஸியா இருக்கணும் அப்படின்னு இருக்கார். அவருடைய காரணமே இல்லாத கருணை இந்த இடத்துல காட்டுறா. அவரை எழுப்பி சொல்றா, எதிரிகள் எப்படி தோத்து போய் அவங்க பலம் இழந்து கிடப்பாங்களோ அந்த மாதிரி நாங்களும் உன் வாசல்ல வந்து நிக்கிறோம். உன் குணங்களை பார்த்து எங்களோட இந்திரியங்கள் தோத்து போச்சு, உன் அழகை பார்த்து எங்களுடைய பலம் போயிடுச்சு. இப்போ நாங்க எதுவுமே பண்ண முடியாம உன்னை போற்றி பாடி நிக்கிறோம், நீ எழுந்திருக்கணும்னு ஆண்டாள் சாதிச்சா. இன்றைய பாசுரத்தை அனுசந்திப்போம். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் என்ற சுடரே தொழிலழாய் மாற்றார் உனக்கு வலி தொலைந்தன் வாசற்கண் ஆற்றாது வந்தோம் அடிபணிமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோ ரெம்பாவாய். எதிராஜோ விஜயதே.